ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய. ஒரு காவல்காரன் இரவு நேரத்தில் ரோந்து போகும் வேலையை செய்து வந்தார். அவசர வேலை காரணமாக வெளியூர் செல்ல வேண்டி இருந்ததால் அவரது வேலையை மகனை செய்ய சொன்னார். இரவு தப்பட்டை அடித்தபடி ஜாக்கிரதை என தந்தை சொல்லச் சொன்னதை சொன்னான். இரவு முடிந்து வீடு வந்தான் மகன். அதே நேரம் போன வேலை முடிந்து தந்தையும் வீடு வந்து சேர்ந்தார். மறுநாள் காலை மன்னர் தனது பரிவாரங்களுடன் அந்த தப்பட்டை அடித்த பையனை தேடி வந்தார். தனது மகன் என்னவோ ஏதோ தவறை செய்துவிட்டான் என நினைத்த தப்பட்டை அடிப்பவர் மன்னரின் கால்களில் விழுந்து தனது மகனை மன்னிக்க வேண்டும், ஏதாவது தவறு செய்திருந்தால் மன்னிக்க வேண்டும் என்றார். மன்னன் சிரித்தபடி, விலை உயர்ந்த பரிசல்லவா தர வந்திருக்கிறோம், அந்த ஞானியை வெளியே வர சொல்லுங்கள் என்றார். தப்பட்டை அடிப்பவரின் மகன் வணங்கி பல பரிசுகளை தந்து போனார் மன்னர். தப்பட்டை அடிப்பவரின் மகன் தனது பூர்வ ஜென்மத்தில் ஆதி சங்கரரின் சீடராக இருந்து அவரின் பாடல்களை கருத்துக்களை சொல்லி பாடி கற்றவர். அடுத்த ஜென்மத்தில் தப்பட்டை அடிப்பவரின் மகனாக பிறந்தார். தனது தந்தைக்கு பதிலாக தப்பட்டை அடித்த நேரம் போக ஆதி சங்கரரின் பாடல்களை பாடியிருந்தார். அந்த ஊர் மன்னர் மாறு வேடத்தில் நகர்வலம் வந்தபோது அவனது பின்னே சென்று தாமும் பாடல்களை கருத்துக்களை உள்வாங்கினார். அவர் பாடிய பாடல்கள் ஆதி சங்கரனின் வைராக்கிய ஸ்லோகங்கள் ஆகும். அடே தூங்கு மூஞ்சி அப்பன் என்னடா, தாய் என்னடா, அண்ணன் என்னடா, தம்பி என்னடா, காசு என்னடா, காசும் பொய், வீடும் பொய், சொந்தமும் இல்லை, பந்தமும் இல்லை, காயமும் பொய், காற்றடைத்த பை, இதனை நம்பி ஏமாறாதே, உடனே விழித்துக்குள், ஜாக்கிரதை ஜாக்கிரதை என்றும், பிறப்பே துன்பம், வயோதிகம், பரமதுக்கம், காடின மனையாளோ நடக்கும் துயரம், வாழ்வே சோகமயம், விழித்துக்குள், ஜாக்கிரதை ஜாக்கிரதை எனவும் ஆசையும் பாசமும் கோபமும் பேராசையும் திருடர்களப்பா, உன் உள்ளே இருக்கும் ஞானம் என்னும் விலை மதிப்பில்லா மாணிக்கத்தை திருடுபவர்கள். விளக்கை எடுத்துக்கொண்டு திருடர்களை வெளியே தேடாதே, உனக்கு உள்ளே ஒளிந்திருக்கும் அவர்களை தேடி துரத்து, விழித்துக்குள், ஜாக்கிரதை ஜாக்கிரதை எனவும் ஆசையெல்லாம் தோசைதான் மனித மிருகமே, எதிர்பார்த்து ஏமாறாதே. வழக்கமாக நாம் மனக்கோட்டை கட்டுபவர்கள், அழிவதை சாஸ்வதம் என மனப்பால் குடிப்பவர்கள். விழித்து கொள்ள வேண்டாமா, ஜாக்கிரதை ஜாக்கிரதை எனவும் தமது சொத்துக்கள் எல்லாமே கனவில் கட்டிய மாளிகைகள். இளமை வாலிபம் நிரந்தரமல்ல, நேற்று முட்டு இன்று காலை பூ, மாலையில் வாடிப்போய் எரிந்தாகிவிட்டது. மின்னல் போலாகும் வாழ்க்கை, இதில் நீ என்ன நான் என்ன, விழித்துக்கொள், ஜாக்கிரதை ஜாக்கிரதை எனவும் சூரியன் வரும் முன் இலைகளில் ஜொலிக்கும் பனித்துளி நீர் நம் வாழ்வு சாஸ்வதம் என்று மயங்காதே. சொத்து, சுதந்திரம், டாம்பீகம், பெயர், புகழ் எல்லாம் கண்மூடி கண்திறக்கும் வரைதான். கொஞ்சம் கூட நெஞ்சில் ஈரம் இல்லாதவன் அந்த யமன். ஜாக்கிரதை ஜாக்கிரதை எனவும் சாவி கொடுத்தால் அது வேலை செய்யும் வரைதான் குரங்கு பொம்மை. டபாரம் தட்டும் தலையாட்டும் நடக்கும். கர்மா அளிக்கும் நேரம் வரைதான் வேலையே இங்கு, அப்புறம் தொடர்கதைதானே. இதில் என்ன யோசிக்க வேண்டி கிடக்கு, மேடை ஏறிவிட்டாய், வேஷம் கலையும் வரை வேலை வரும் வரை ஆடு பாடு. இதை உணர விழித்துக்குள், ஜாக்கிரதை ஜாக்கிரதை என ஸ்லோகமாக பாடினான். ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.